Hi friends, welcome to our channel Twins Tamil Creation. இன்னைக்கு நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா துளசி டீ எப்படி prepare பண்றதுன்னு வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனலை subscribe பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்களா? அப்ப மறக்காம subscribe பண்ணி வெச்சுக்கோங்க. நம்ம இப்போ வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். நம்ம இன்னைக்கு பாத்தீங்கன்னா 3 பேத்துக்கு வந்து துளசி டீ prepare பண்ண போறோம். சோ அதனால ஒரு பவுல்ல பாத்தீங்கன்னா 1.5 டம்ளர் பக்கமா தண்ணி சேர்த்துக்கிறேன். எப்பயுமே டீ ப்ரிப்பேர் பண்ணும்போது ஒரு டம்ளர் தண்ணினா ஒரு டம்ளர் வந்து பால் சேர்த்துக்கணும். அந்த ரேஷியோவில் நம்ம டீ ப்ரிப்பேர் பண்ணும்போது தான் வந்து டீ வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். இதை வந்து நம்ம பாயில் பண்ணிக்கலாம். தண்ணி பாயில் ஆகிட்டு இருக்கு. நம்ம இப்போ இதில் டீ தூள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஊட்டி டீ தூள் தான் சேர்க்குறேன். ஸோ அதனால 2 டேபிள் ஸ்பூன் பக்கமாக நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் எத்தனை பேத்துக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி டீ தூள் சேர்த்துக்கோங்க. இது ஒரு 3லேருந்து ஒரு 4 நிமிஷம் போல் நல்லா கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதி வந்துருச்சு. நம்ம இப்போ இதில் துளசி இலைகள் சேர்த்துக்கலாம். துளசி இலைகளை நல்லா வந்து தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்திக்கோங்க. இலைகள் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூனில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா துளசி இலைகளில் இருக்கக்கூடிய சாரெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம டீயில் வந்து இறங்கும். நல்லா கொதி வந்துட்டுருக்கு. நம்ம இப்போ இதில் பால் சேர்த்துக்கலாம். 1.5 டம்ளர் பக்கமாக பால் சேர்த்துக்கிறேன். பால் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. டீ ரெடி ஆகிட்டு இருக்கு. நம்ம இப்போ இதுக்கு தேவையான அளவு நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். நீங்கள் சுகர் சேர்க்காதீங்க, ஏன்னா நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. அதுதான் வந்து நமக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஒரு பவுலில் நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். இப்போ டீ ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுட சுட சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்மளுடைய துளசி டீ. துளசி டீ குடிக்கிறங்காட்டி நான் பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய நன்மைகள் இருக்குது. சளி இருமல் காய்ச்சல் போதெல்லாம் வந்து கட்டாயம் வந்து துளசி டீ வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சளி இருமல்லாம் வந்து குறையும். அது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா சர்க்கரையோட அளவு வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் துளசி டீ வந்து இந்த மாதிரி வந்து டெய்லி குடிக்கும்போது உங்களோட சர்க்கரையோட அளவு வந்து குறையும். ஸோ கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் உங்களை வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogs ஆர் ரெசிபீஸில் சந்திக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.